The last class we studied about the properties of magnets and also fundamental things about the magnetism. So in this class we studied about the Coulomb's inverse square law of magnetism. The Coulomb's inverse square law namma already idha paathirukom, electrostatics la paathirukom. Idhu nam paakkiradhu vandhu Coulomb's inverse square law of magnetism. அதுல என்ன பார்ப்போம், எலக்ட்ரோஸ்டாட்டிக்ஸ்ல சார்ஜ் எடுத்துருப்போம். அது இந்த சார்ஜையும் ஆல்ரெடி நான் டிஸ்கஸ் சார்ஜையும் இந்த மேக்னெட்டிக் போல்ஸ் வடமுனை தென்முனை இந்த முனைகளை இருந்து நாங்கள் நம்ம கம்பேர் பண்ணியே படிக்கலாம். அங்க என்ன பண்ணுவோம், லைக் சார்ஜஸ் ரிப்பல் ஈச் அதர், அன்லைக் சார்ஜஸ் அட்ராக்ட் ஈச் அதர். அதே மாதிரி லைக் போல்ஸ் ரிப்பல் ஈச் அதர், அன்லைக் போல்ஸ் அட்ராக்ட் ஈச் அதர். இப்ப நார்த் போல் பக்கத்துல கொண்டாந்து செய்யும் ரிப்பல் பண்ணும் விளக்கும். அது நார்த் சவுத் போல இருந்தா செய்யும் டக்கு செய்யும் இழுக்கும் ஈர்க்கும் ஈர்ப்பு விசையும். அதைத்தான் இருக்கிறாரு கூலும் வந்து ஸ்டடி பண்ணி ஹி ஃப்ரேம் த லா கூலும்ஸ் இன்வர்ஸ் ஸ்கொயர் லா ஆஃப் மேக்னெட்டிசம். இல்ல நம்ம ஒரு போர் மேக்னெட் எடுத்துக்கலாம், ரெண்டு போர் மேக்னெட் எடுத்துக்கலாம். நார்த் போல் சவுத் போல் டைவர் நார் மேக்னெட் எடுக்கலாம். நார்த் போல் சவுத் போல். நவ் தீஸ் ஆர் ஆப்போசிட் போல்ஸ் சோ தே அட்ராக்ட் ஈச் அதர். Q, M, B. The முனையோட வலிமை QM னு எடுத்துக்கலாம், இதோட முனை வலிமையை QMB னு எடுத்துக்கலாம். அதாவது இந்த போலோட ஸ்ட்ரென்த், போல் ஸ்ட்ரென்த் வந்து QMA, இந்த போலோட ஸ்ட்ரென்த் வந்து QMB. அந்த ரெண்டு இடைப்பட்ட தொலைவு எவ்வளவு, R. இந்த டிஸ்டன்ஸ் வந்து R. அகார்டிங் டு கூலும்ஸ் the force of attraction or repulsion between the two poles, the force may be attractive or repulsive. Inga attractive matapadi edala repulsive va irukra, the force is directly proportional to the product of the pole strength, product of the pole strength, and inversely proportional to the square of the distance between them. It's a vector quantity, adha vector notation la velli. So, of a statement and then Coulomb's law kata, the force of attraction or repulsion between the two poles is directly proportional to the product of their pole strength and inversely proportional to the square of the distance between them. So, F is directly proportional to QMA into QMB by R square into R square. அதாவது இது இரு முனைகளுக்கு இடைப்பட்ட கவர்ச்சி விசை அல்லது விரட்டு விசையானது அம்முனைகளின் வலிமைகளின் பெருக்கற்பலனுக்கு நேர்த்தகவிலும் அவற்றுக்கு இடைப்பட்ட தொலைவின் இருமடிக்கு எதிர்த்தகவிலும் உள்ளது. இதுதான் கூலும் விதி. இப்ப நம்ம ப்ரொபோஷனாலிட்டி ஈக்குவாலிட்டியா மாத்தணும் அப்படின்னா என்ன செய்வோம், ஒரு கான்ஸ்டன்ட் போடுவோம் K. So Q K into QMA into QMB by R square into R cap. But K is a constant of proportionality. It depends upon the medium in which the poles are situated. And the K value is on the medium. If it is situated in air or vacuum, the medium, the surrounding medium is air or vacuum, now it will become mu naught by 4 pi. Mu naught or value is the 4 pi into 10 power minus 7 Henry per meter. இது தான் mu naught ஓட வேல்யூ. யார் mu naught by 4 pi. அப்ப k ஓட வேல்யூ என்ன ஆயிரும், 4 pi into 10 power minus 7 போடுறோம், 4 pi 4 pi கேன்சல் ஆயிரும். சோ 10 power minus 7
Henry per meter. That's K oda value. If it is placed in air or vacuum, kaatchalal vekkadhu vechirundha adoda madhippu K is equal to mu naught by 4 pi. It is equal to 10 power minus 7 Henry per meter. இதானது expression for the Coulomb's inverse square law. அப்போ statementல கேட்டா 2 மார்க்ல கேட்கலாம், explain பண்ண சொல்லி 3 மார்க்ல கேட்கலாம். Statement மட்டும் அப்படின்னா, the force of attraction or repulsion between the two poles is directly proportional to the product of their pole strength and inversely proportional to the square of the distance between them. அந்த எக்ஸ்பிரஷன் நினைச்சிருவோம் நம்ம டைப் பண்ணிட்டோம். இஃப் இட் இஸ் இன் ஏர் ஆர் வேக்கம் K is equal to 10 power minus 7 Henry per meter. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது ஒரு முக்கியமான ஒரு 5 மார்க் क्वेश्चंस. ரெண்டு 5 மார்க் நீ பார்க்க போறோம் சரியா. ஒன்னு வந்து ஃபர்ஸ்ட் ஒன் வந்து மேக்னெட்டிக் ஃபீல்ட் அட் அ பாயிண்ட் அலாங் தி ஆக்சியல் லைன் ஆஃப் அ பார் மேக்னெட் ஆஃப் அ மேக்னெட்டிக் டைபோல். மேக்னெட்டிக் டைபோல் அத பார் மேக்னெட்ல ரெண்டு போல் இருக்கல மேக்னெட்டிக் டைபோல். அதாவது காந்த இருமுனையின் அச்சுக்கோட்டில் உள்ள ஒரு புள்ளியில் காந்த புலத்துக்கான கோவை. அச்சுக்கோடு நம்ம அங்கேயும் பார்த்தோம்ஸ்லயே பார்த்தோம் எலக்ட்ரிக் ஃபீல்ட் டியூ டு டைபோல் அலாங் த ஆக்சியல் லைன் ஈக்வட்டோரியல் நம்ம டெரைவ் பண்ணிருக்கோம். We have to derive the expression for the electric field. E vector நம்ம டெரைவ் பண்ணிருக்கோம். எங்க என்ன பண்றோம்? மேக்னெட்டிக் ஃபீல்டு டெரைவ் பண்ணோம். அதே அப்ளிகேஷன் தான். அப்ப அதை நீ தரவா இருந்தா இது எனர்ஜியும் ஈஸியா இருக்கு சரியா. அப்போ இங்க நம்ம ஃபர்ஸ்ட் என்ன செய்ய போறோம்? வாண்ட் டு டெரைவ் தி எக்ஸ்பிரஷன் ஃபார் மேக்னெட்டிக் ஃபீல்ட் அட் அ பாயிண்ட் அலாங் தி ஆக்சியல் லைன் ஆஃப் அ டைபோல். இப்ப டைபோல் என்னது? ஒரு பார் மேக்னெட். சரி, நம்ம ஒரு பார் மேக்னெட் எடுத்துக்கிறோம். சவுத் போல் நார்த் போல் வட தென்முனை வடமுனை அதோட மையப்புள்ளி அது நம்ம போர் வச்சுக்கோம். மையப்புள்ளியோட போ த லென்த் பிட்வீன் த போல் அதாவது மேக்னெட்டிக் லென்த் அப்படின்னா போல்ஸ் கிடையாது டிஸ்டன்ஸ் நம்ம என்ன சொல்றோம் மேக்னெட்டிக் லென்த் அதை நம்ம 2L எடுத்துக்கணும். அது எவ்வளவு 2L அப்போ தட் பிட்வீன் த போல்ஸ் அதான் காந்த நீளம். அப்போ இது மையப்புள்ளி. அப்போ இந்த நீளம் என்னது? எல். இந்த நீளம் எல். இப்போ we are taking a point along the axial line of a bar magnet. Axial line of a bar magnet. அப்போ axial line என்ன? எல் லைன் பாசிங் த்ரூ த ஆக்சிஸ் இஸ் ஆக்சியல் லைன். எல் லைன் பாசிங் த்ரூ த ஆக்சிஸ் இஸ் கால்ட் அஸ் ஆக்சியல் லைன். என்ன பண்றோம்? we can take a point P. It is at a distance r from the center. அதாவது அதோட மையப்புள்ளியில இருந்து rங்கிற தொலைவுல என்ன செய்றோம்? we can take a point. அந்த சென்டர் ஓல இருந்து இந்த p ன் டிஸ்டன்ஸ் அளவு r. அந்த மாதிரி ஒரு புள்ளி p ன் ஒரு புள்ளி எடுத்துக்கோ. அது எந்ததுல? along the axial line. the line passing through the axis. அச்சுக்கோடு. அதாவது அந்த முனையில அச்சு வழியா போகக்கூடிய கோடு. அதாவது அது அச்சுக்கோடு. அது மையப்புள்ளியில இருந்து rங்கிற தொலைவுல ஏற்படக்கூடிய வடமுனையால ஏற்படக்கூடிய காந்தப்புலம் பி என்று சொல்லுங்க. அந்த பி என் கண்டுபிடிக்கணும். பி என் அப்ப என்ன செய்யணும்னா எப்படி கண்டுபிடிக்கலாம் மேக்னெட்டிக் ஃபீல்ட் அப்படின்னா இட் இஸ் அ ஃபோர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்டு பை எ நார்த் போல் யூனிட் நார்த் போல் பிளேஸ் அட் தட் பாயிண்ட். அங்க நம்ம என்ன எடுப்போம்? யூனிட் பாசிட்டிவ் சார்ஜ் எடுப்போம். இங்க வந்து இந்த யூனிட் நார்த் போல் 1 ஆம்பியர் மீட்டர் அதை என்ன செய்யணும்? பி எடுத்து வச்சுக்கணும். Now, the next is a force. அப்போ அது என்ன force இருக்கும்? Repulsive force. இது north pole, இது north pole. So, அதோட direction இருக்கும் along this direction. This is the direction of BN vector. So, இந்த direction நம்ம எது பண்றதுக்கு? Coordinate system. இது x axis. இது x axis, இது y axis. இது என்ன எடுப்போம்? I cap. இது வந்து minus i cap.
And then we have the y axis j cap, negative y axis minus j cap. So this direction is positive x direction, so I cap direction. So bn vector is equal to, how do we do that? If you do that, you can do force, force can be force. Kept at that point P. Formula according to Coulomb's law, mu naught by 4 by Q M A Q M B. Now M A is equal to pole strength. Now that Q M is equal to. Now two equal pole strength. This is pole strength of Q M. This is pole strength of Q M equal into 1. So this is the unit naught for 1. 1 is equal to Q M by. This is the distance. North போறோம் அந்த p ங்கற பாயிண்ட் அடைய டிஸ்டன்ஸ் அது எவ்வளவு இதுல இருந்து இந்த டிஸ்டன்ஸ் r இது l அப்ப இந்த டிஸ்டன்ஸ் எவ்வளவு இருக்கும் இந்த r ல இருந்து இந்த l அடிச்சனோ கழிச்சனோ r - l அதாவது p ங்கற டிஸ்டன்ஸ் r - l சோ r - l தான் ஃபோர்ஸ் ஸ்கொயர் இதெல்லாம் இந்த ஆக்சிஸ் இருக்கு பாசிட்டிவ் எக்ஸ் ஆக்சிஸ் இந்த டைரக்ஷன்ல இருக்கு அதனால ஐ கேப் சோ மியூ நாட் பை 4 பை qm பை r - l² ஐ கேப் கண்டுபிடிச்சது bn இது வந்து டியூ டு தி நார்த் போல் அடுத்து டியூ டு தி சவுத் போல் கண்டுபிடிக்கணும் அத என்ன சொல்றோம் b s வெக்டர் b s வெக்டர் இட் இஸ் ஈக்குவல் டு அதே மாதிரி தான் இது சவுத் போல் இது வந்து யூனிட் நார்த் போல் அப்ப அட்ராக்டிவ் ஃபோர்ஸ் இந்த டைரக்ஷன்ல இருக்கும் சோ b s வெக்டர் அப்ப இது எந்த டைரக்ஷன்ல இருக்கு நெகட்டிவ் x ஆக்சிஸ் சோ மைனஸ் i கேப் மைனஸ் i கேப் அப்ப மைனஸ் μ0 பை 4 பை இதோட போல் ஸ்ட்ரென்த் வந்து qm தான் qm into 1 qm into 1 qm பை இந்த டிஸ்டன்ஸ் இந்த சவுத் போலுக்கும் தென் முனைக்கும் இந்த p ங்கற புள்ளிக்கு இடைப்பட்ட தொலைவு இதுல இருந்து அப்ப எவ்வளவு வரும் இந்த டிஸ்டன்ஸ் r அதோட l அறிஞ்சனோ கூட்டிக்கிடணும் r + l r + l by r + l the whole square அது எந்த டைரக்ஷன்ல இருக்கு நெகட்டிவ் x ஆக்சிஸ் சோ மைனஸ் i ஓ bn தெரியல டியூ டு தி நார்த் போல் தெரியல கண்டுபிடிச்சோம் டியூ டு தி சவுத் போல் கண்டுபிடிச்சோம் நவ தி நெட் மேக்னெட்டிக் ஃபீல்ட் டியூ டு தி டைபோல் கண்டுபிடிக்கிறோம் அத b வெக்டர் b வெக்டர் b வெக்டர் அப்படிங்கிறது என்னது டியூ டு தி டைபோல் அதுக்கு என்ன ரெண்டையும் கூட்டிடுறோம் அவ்வளவுதான் இட் இஸ் ஈக்குவல் டு bn வெக்டர் பிளஸ் bs வெக்டர் ஓ bn வெக்டர் mu naught by 4 by qm by r minus l dash whole square I cap plus minus mu naught by 4 by qm by r plus l dash whole square into I cap your minus other minus other plus the minus other சரி இப்போ இதெல்லாம் எல்லாம் காமன் இருக்கு வெளிய எடுத்துறோம் mu naught by 4 pi into qm common up which one other pull up 1 by r minus l the whole square minus 1 by r plus l the whole square into I cap into I cap so இது சிம்பிளிஃபை பண்ணு அத விட நான் உங்களுக்கு தனியா சிம்பிளிஃபை பண்ணி காமிக்கிறேன் இது மட்டும் அப்ப இதுக்கு எல்சிஎம் எடுக்கணும் அப்ப எல்சிஎம் எடுத்தா என்ன வரும் r minus l the whole square r plus l the whole square மேல இது இங்க வந்துரும் r plus l the whole square minus r minus l the whole square இது என்ன ஃபார்முலா a plus b into a minus b a plus b into a minus b அப்ப r minus l into r plus l என்ன வரும் a square minus b square ரெண்டு தடவை கேட்டு அப்போ ஒரு ஏ பிளஸ் பி டி மைனஸ் பி ஒரு ஆர் ஸ்கொயர் மைனஸ் எல் ஸ்கொயர் இன்னொரு ஏ பிளஸ் பி டி மைனஸ் பி ஒரு ஆர் ஸ்கொயர் மைனஸ் எல் ஸ்கொயர் அப்போ ஆர் ஸ்கொயர் மைனஸ் எல் ஸ்கொயர் தான் ஹோல் ஸ்கொயர் மேல பண்ணோம்னா ஏ பிளஸ் பி ஹோல் ஸ்கொயர் ஆர் ஸ்கொயர்
plus L square plus 2R minus R square plus L square minus 2R. Tırpı. R square plus L square plus 2RL minus R square minus L square plus 2R by R square minus L square the whole square. இப்போ R square cancel, L square minus L square cancel, 2RL plus 2RL 4RL by R square minus L square the whole square. அப்போ இதுக்கு பேர் என்ன போடலாம்? அது புரிஞ்சிட்டா நல்லா இருந்துச்சு. அதுக்கு உங்களுக்கு எழுதணும்னு அவசியம் இல்லை. கடைசி ஆன்சர் மட்டும் எழுதினா போதும். பட் யூ நோ தி ஸ்டெப்ஸ். அவ்வளவுதான். இப்போ சிம்பிளி பண்ணிக்கணும் அப்படிங்கறது உங்களுக்கு தெரிஞ்சணும். தெரியும். a plus b a minus b அந்த ஃபார்முலாவை போட்டு ஏ பண்ணிடுறோம். மேல வந்து எல்சிஎம் எடுக்கிறோம். எடுத்துட்டு r plus l r minus l எக்ஸ்பேண்ட் பண்றோம். ஸ்கொயர் எக்ஸ்பேண்ட் பண்றோம். சிம்பிளிஃபை பண்ணா 4rl by r square minus l square இது கிடைச்சது. திருப்பி இடம் இல்லங்க ஆன்சர். வெளியிட்டு into 2R மட்டும் வெளியே எடுத்துக்கலாம். QM into 2L by R square minus L square the whole square into I cap. QM into 2L என்னது? PM. PM is equal to QM into 2L. PM என்னது? Magnetic dipole moment. Magnetic dipole moment. அதாவது காந்த இருமுனை திருப்புத்திறன். காந்த இருமுனை திருப்புத்திறன். இதே மாதிரி எலக்ட்ரிக் டைபோல் மொமெண்ட் பார்த்தோம். இது வந்து காந்த இருமுனை திருப்புத்திறன் PM is equal to QM into 2L. அப்ப இந்த QM into 2L க்கு என்ன பண்ணலாம்? PM னு பண்ணலாம். So it is equal to mu naught 2R into PM by R square minus L square. So mu naught by 4 pi. 4 pi. R square minus L square whole square into I cap. This equal to mu naught by 4 pi. So, இப்போ நாம என்ன எடுக்கறோம் அஸ்யூம் பண்றோம் அப்படினா the magnet வந்து short bar magnet. இது வந்து long bar magnet கிடையாது. Short bar magnet. Short bar magnetனா the length is very small when compared to the distance r. R is very much greater than L. அப்ப அதனால r square minus l square ல என்ன ஆயிரும்? L square neglect பண்ணிடுறோம். அப்ப r square the whole square r power 4. So for a short bar magnet என்ன ஆயிரும்? Mu naught into 2R PM by R power 4 I cap for short bar magnet. R cube cancel R cube. R cube. So it is equal to mu naught by 4 pi 2 PM by R cube into I cap. PM into I cap நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா, அப்ப இதை சிம்பிளி பண்றோம் என்ன வந்துருது? B axial length. B axial length. It is equal to mu naught by 4 pi 2 PM by R cube I cap. PM into I cap represented in PM vector. PM vector. So B axial is equal to mu naught 2 pm vector by 4 pi r cube. So this is the expression for the magnetic field along the axial line of the bar magnet due to magnetic dipole or a bar magnet. This is for a short bar magnet. Mu naught by 4 pi 2 pm vector by r cube. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு 5 மார்க் क्वेश्चन. ரொம்ப ஈஸி தான். நம்ம கம்பேர் பண்ணியே படிச்சலாம். எலக்ட்ரோஸ்டாட்டிக்ஸ் எழுதுறது மாதிரியே கம்பேர் பண்ணியே படிச்சுக்கலாம். இது வந்து ஒரு பார் மேக்னெட் எடுத்துக்கலாம். சவுத் போல் நார்த் போல் ரெண்டு மேக்னெட் டிஸ்டன்ஸ் வந்து 2L எடுத்துக்கலாம். ஆஃப் த டிஸ்டன்ஸ் வந்து L சென்டர் வந்து C அப்புறம் இந்த டிஸ்டன்ஸ் L இந்த டிஸ்டன்ஸ் L ஒரு ஆக்சியல் லைன் எடுத்துக்கலாம்.
சென்டர்ல இருந்து r ங்கற டிஸ்டன்ஸ்ல p ன்ற ஒரு பாயிண்ட் எடுத்துக்கலாம் p ங்கற பாயிண்ட்ல we have to find out the magnetic field due to the dipole magnetic dipole not the south pole வடமுனை தென்முனைல இருக்கக்கூடிய காந்தப்புலத்தை நிச்சயம் கண்டுபிடிக்கணும் ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம் தனித்தனியா நார்த் போலுக்கு தனியா கண்டுபிடிக்கிறோம் சவுத் போலுக்கு தனியா கண்டுபிடிக்கிறோம் ரெண்டையும் கூட்டிடுறோம் நம்மளோட ஃபார்முலா வந்து கூலம்ஸ்ல தான் அப்ளை பண்ண போறோம் f = μ0 / 4π qma into qmb by r square வரும் இங்க ரெண்டு இதோட போல்ஸ் வந்து qm னா இதோட போல்ஸ் வந்து qm னா இப்போ நம்ம எந்த கண்டுபிடிக்க போறோம் p கண்டுபிடிக்க போறோம் மேக்னெட்டிக் ஃபீல்ட் அப்போ என்ன செய்யணும் பை டெஃபினிஷன் the magnetic field எப்படி கண்டுபிடிக்கலாம் இட்ஸ் a force experienced by a unit north pole kept at that point force experienced by a unit north pole kept at that point அப்ப அத 1 am ஒரு யூனிட் நார்த் போல் வச்சிருக்கோம் அப்ப ஃபோர்ஸ் கண்டுபிடிக்கிறோம் μ0 / 4π qm into 1 qm / r - l² / i cap exactly along the positive x axis bs vector is equal to due to the south pole இது நார்த் இது சவுத் அப்ப இது அட்ராக்டிவ் போல் அந்த டைரக்ஷன்ல இருக்கு சோ மைனஸ் along the negative x axis minus i cap μ0 / 4π qm r + l² ரெண்டே ஆட் பண்றோம் அப்படியே சப்ஸ்டிட் பண்றோம் அதுல காமன் உள்ளது வெளிய எடுத்துறோம் μ0 qm / 4π வெளிய எடுத்துறோம் சரி இத சிம்பிளிஃபை பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும் 4rl / r² - l² / r² தனியா நம்ம சீல் கான்செப்ட் i கேப் நம்ம இந்த 4rl அப்படியே குடுத்துறோம் அப்படினா ஒரு 2r வெளிய எடுத்துறோம் ஒரு 2l உள்ள வச்சிருக்கோம் ஒரு 2 2 சார் 4 4rl qm qm / 2l ங்கிறது என்னது மேக்னெட்டிக் காந்த இருமுனை திருப்புத்திறன் மேக்னெட்டிக் டைபோல் மொமெண்ட் சோ μ0 into r / r² அதை அப்படியே சப்ஸ்டிட் பண்ணிடுவோம் qm into 2l க்கு பதில் pm னு போட்டுடுவோம் அடுத்து என்ன பண்றோம் ஃபார் a ஷார்ட் மொமெண்ட் லெந்த் இஸ் வெரி ஸ்மால் when compared to the distance r அப்போ l² என்ன இருக்கு நெகலெக்ட் பண்ணிடுவோம் அப்போ r பவர் 4 னு வரும் கேன்சல் ஆயிடும் சோ μ0 / 4π 2 pm / r³ into i that is a b axial line magnetic field along the axial line of a magnetic dipole அதுல என்ன பண்ணலாம் pm i cap க்கு என்ன பண்ணலாம் pm vector னு போடலாம் so b axial vector is equal to μ0 / 4π 2 pm vector / r நம்ம அடுத்து பார்க்க வேண்டியது along the equatorial along the equatorial line of a bar கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும் இந்த ரெண்டை கம்பேர் பண்ணி படிக்கணும் அதனால ஒரே கிளாஸ் எடுக்கிறேன் ஒரே கம்பேர் பண்ணி பார்த்தா ஈஸியா இருக்கும் நம்ம அடுத்து பார்க்க முடியாது அலாங் த ஈக்வட்டோரியல் லைன் ஆஃப் பார் மேக்னெட் அப்போ வந்த மாதிரி முதல்ல ஒரு பார் மேக்னெட் அப்படிங்க சவுத் போல் நார்த் போல் அவர் சென்டர் வந்து ஓ இந்த டிஸ்டன்ஸ் வந்து எல் இது வந்து ஒரு எல் இந்த டிஸ்டன்ஸ் மொத்தமா ரெண்டு ரெண்டு டிஸ்டன்ஸ் வந்து 2 ஈக்குவட்டோரியல் லைன் அது லைன் பாசிங் த்ரூ த சென்டர் அண்ட் பெர்பெண்டிகுலர் டு இட் இதா அது ஈக்குவட்டோரியல் லைன் அந்த ஈக்குவட்டோரியல் லைன்ல சென்டர்ல இருந்து r ங்கற டிஸ்டன்ஸ்ல p னு ஒரு பாயிண்ட் எடுத்துக்கோ p னு ஒரு பாயிண்ட் எடுத்துக்கோ இது ஜாயின் பண்ணுங்க சரி இந்த ஆங்கிள் வந்து தீட்டா இது r இது l இது வந்து நம்ம r டாஷ் r டாஷ் எவ்வளவு வரும் ஹைபோடனஸ் அதான் கர்ணம் ஹைபோடனஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு அதர் டு சைஸ் ஸ்கொயர் அப்ப r டாஷ் ஸ்கொயர் ஈக்குவல் டு r ஸ்கொயர் + l ஸ்கொயர் வரும் அப்ப r டாஷ் இஸ் ஈக்குவல் டு ஸ்கொயர் ரூட் ஆஃப் r ஸ்கொயர் + l ஸ்கொயர் அப்ப இது r டாஷ் இது அதே இங்க r இது l அப்ப r டாஷ் ஈக்குவல் டு ரூட் ஆஃப் r ஸ்கொயர் + l ஸ்கொயர் போல் போல் ரூட் ஆஃப் இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அதே மாதிரி தான் இதோட போல் ஸ்ட்ரென்த் வந்து qm இதோட போல் ஸ்ட்ரென்த் qm தான் தே செப்பரேட்டட் பை டிஸ்டன்ஸ் 2l ஓவர் தி சென்டர் p ங்கற பாயிண்ட் டிஸ்டன்ஸ் ஆகும் p ங்கற பாயிண்ட்ல என்ன கண்டுபிடிக்கணும் மேக்னெட்டிக் ஃபீல்ட் டியூ டு தி டைபோல் நார்த் அண்ட் சவுத் போல் இப்போ bn இட் இஸ் a மேக்னெட்டிக் ஃபீல்ட் டியூ டு தி நார்த் போல் அப்ப இத என்ன செய்யணும் ஒரு 1 யூனிட் நார்த் போல் எடுக்கலாம் 1 ஆம்பியர் மீட்டர் இல்ல ஒரு நார்த் யூனிட் நார்த் போல் எடுத்துக்கலாம்
அப்ப ரெண்டு கடையில இருக்கா நார்த் நார்த் இப்ப நார்த்ல ரெண்டு போஸ் இருக்கா ரிபல்சிவ் இருக்கும் சோ இட் இஸ் ஆக்டிங் அலாங் திஸ் டைரக்ஷன் தட் இஸ் பி டியூ டு தி சவுத் போல் இட் இஸ் அட்ராக்டிவ் ஃபார் சவுத் நார்த் அட்ராக்டிவ் இட் இஸ் ஆக்டிங் அலாங் திஸ் டைரக்ஷன் பி எஸ் வெக்டர் ரிசல்ட் வந்து இட் இஸ் ஆக்டிங் அலாங் திஸ் டைரக்ஷன் இவன் நம்ம ரிசல்ட் மேக்னிஃபிக் resolve into two components, horizontal component and vertical component. இது ரெண்டுல ரெண்டு காம்போனண்டா பிரிக்கலாம். ஒன்னு வந்து horizontal component, இன்னொன்னு வந்து vertical component. ரெண்டு காம்போனண்டா பிரிக்கலாம். சரி. horizontal component என்ன? இது எந்த டைரக்ஷன்ல இருக்கு? நெகட்டிவ் x ஆக்சிஸ். அப்ப நான் என்ன பண்ணணும்? இது i cap, இது வந்து j cap. இது minus i cap, இது minus j cap. அப்ப இது எந்த டைரக்ஷன்ல இருக்கு மைனஸ் சோ bn is equal to bn cos theta minus theta இது வந்து அலாங் தி வெர்டிகல் டைரக்ஷன் bn sin theta இது எந்த டைரக்ஷன் பாசிட்டிவ் y ஆக்சிஸ் j cap + j cap அதே மாதிரி bs ரெண்டா பிரிக்கிறோம் bs இது என்னது நெகட்டிவ் அதாவது bs sin theta minus j cap அப்ப இதுல என்ன வரும் 3s cos theta இது மைனஸ் தான் அதாவது நெகட்டிவ் x ஆக்சிஸ் minus i cap புரிஞ்சிட்டா அதாவது ரெண்டு காம்போனா பிரிக்கும் ஒன்று வந்து ஹரிசோனல் காம்போனன்ட் வெர்டிகல் காம்போனன்ட் அந்த டைரக்ஷன் மட்டும் அது யாரும் மேத்ஸ்ல நல்லா படிச்சிருப்பீங்க அப்படின்னா components of vectors அதுல i j k vectors ல படிச்சிருப்பீங்க பா x axis க்கு i y axis க்கு j வரும் நெகட்டிவ் ஆக்சிஸ் மைனஸ் வரும் அது மட்டும் பா அது மைனஸ் ஏ இருந்துச்சு அப்படிங்கறது உங்களுக்கு தெரியும் இது வந்து பாசிட்டிவ் y axis அதனால பிளஸ் இது நெகட்டிவ் y axis மைனஸ் இது ரெண்டுமே நெகட்டிவ் x axis அதனால ரெண்டுலயே மைனஸ் சரி இப்போ அது அதே நம்ம அப்படியே எழுதிடலாம் bn vector equal to minus bn cos theta e cap நம்ம இதல வெளிய எடுத்து போட்டேன் plus bn sin theta j cap bn எவ்வளவு bn bn எப்படி கண்டுபிடிக்கலாம் இப்ப இதல bn கண்டுபிடிக்கணும்னா இப்ப plus 1 இது plus 1 இது வந்து qm so இது force experienced by unit north pole கூலும் மிதிக்கு வரும் கூலும் q north mu north by 4 by இதோட போல்ஸ் வந்து இந்த qm into 1 into 1 point பட்டாலும் பட்டாலும் இந்த டிஸ்டன்ஸ் அளவு r dash so r dash square bn bn நமக்கு தெரிஞ்சிருச்சு அத அங்க எழுதிக்கலாம் சரியா அடுத்துல ஈஸி கண்டினியூஷன் கிடைக்கிறது தனியா எழுதி அதுல bs இருக்கு bs வெக்டர்ஸ் அதே ரெண்டு காம்போனண்ட் வச்சிருக்கோம் இது வந்து minus bs cos theta i cap இதுவும் மைனஸ் மைனஸ் பிஎஸ் சைன் தீட்டா ஜி கேப் சரி இப்போ பிஎஸ் எவ்வளவு அதை கேள்வி பிஎஸ் அதுவும் ஓம் இது கூலும் சாப்பிடலாம் பிளஸ் ஒன் ஆம்பியர் மீட்டர் இருக்கு இது வந்து கியூஎம் மியூ நாட் பை ஃபோர் பை கியூஎம் இன்டு ஒன் பை இந்த டிஸ்டன்ஸ் எவ்வளவு ஆர் டேஸ் தான் ஸோ ஆர் டேஸ் அப்போ பிஎம் பிஎஸ் எப்படி இருக்கு ஈக்குவலா இருக்கு bn bs அப்படிங்க ஈக்குவலா இருக்கு சரி இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் b வெக்டர் கண்டுபிடிக்கணும் b வெக்டர் எப்படி கண்டுபிடிக்கலாம் ரெண்டையும் கூட்டி வரணும் bn வெக்டர் plus bs வெக்டர் சரி கூட்டி வரணும் b வெக்டர் equal to ரெண்டையும் கூட்டி வரணும் bn வெக்டர் minus bn cos theta i cap plus bn sin theta j cap plus அப்ப இது மைனஸ் தான் இருக்கு minus bs
cos theta I cap. இதுவே minus தான். Minus bs sin theta j cap. இப்போ நமக்கு என்ன தெரியும்? bn உம் bs உம் equal. bn is equal to bs. அப்போ இந்த bn equal to நம்ம bs போடலாம். இந்த bs equal to bn ஏ போட்டுடலாம். அப்போ bn sin theta j cap minus bn sin theta j cap ரெண்டையும் கேன்சல் ஆயிடும். இதனால bn உம் bs உம் ஈக்குவல். அப்ப இது கேன்சல் ஆயிடும். இப்போ நமக்கு கிடைக்கிறது இது மட்டும்தான். So it is equal to minus common ரெண்டே எடுத்துறோம். bn plus bs cos theta i cap. bn உம் bs உம் ஈக்குவல். அதனால பிரச்சனை minus 2bn cos theta i cap. bn நமக்கு தெரியும். நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சோம். bn உம் bs உம் ஈக்குவல் தான். அதனால b வெக்டர் is equal to minus 2 bn mu naught by 4 pi qm by r dash square cos theta I cap. இப்போ cos theta கிடைக்கும். cos theta இந்த ட்ரையாங்கிள் வரும். cos theta is equal to adjacent side by hypotenuse. adjacent side என்ன? l. l by r dash square. l by L by R dash. அதை இங்க சப்ஸ்டிட் பண்ணுவோம். அவ்வளவுதான். So B vector is equal to 2 into mu naught by 4 pi qm by R dash square plus L square. Yeah, R dash is the root of R square plus L square. R dash square is the R square plus L square into cos theta L by R square plus L square whole power 1 by 2 I cap. இப்போ mu naught by 4 pi இந்த 2 அங்க வந்து போறோம். qm into 2l by இந்த ரெண்டு சேர்த்தோம். R square plus L square whole power 1 plus of 1 by 2 3 by 2. இம்மா நம்ம அப்புறம் போட்ட மாதிரி qm into 2l போல என்ன பண்ணலாம்? qm into 2l pm. qm into 2l அளவே pm. So it is equal to b equatorial vector equal to mu naught by 4 pi pm by ஆஸ்கர் பிரசஸ் இது நம்ம அப்ராக்ஸிமேஷன் ப்ரோபோட்டல் என்ன பண்றோம் அது போல இல்ல ஆர் இஸ் வெரி மச் கிரேட்டர் தென் எல். சோ எல் ஸ்கர் ரெகுலேட் பண்ணிக்கிறோம். அப்ப ஆஸ்கர் ஹோல் பவர் 3 பை 2 2 கேன்சல் ஆயிரும். ஆர் qm பை ஆர் கியூப் ஆயிடுச்சு. அடுத்து அப்ளை பண்ண மாதிரிதான் p வெக்டர் இக்குவல் டு qm i கேப். அந்த qm i கேப் பண்ணுறதா b வெக்டர் பண்ணலாம். சோ b ஈக்குவேட்டோரியல் ஈக்குவல் டு mu naught by 4 pi pm vector by r cube. இது ஈக்குவேட்டோரியல் தான் गाइस எக்ஸ்பிரஷன். ஆக்சுவல் என்ன இருந்துது ஒரு 2x தான் இருக்கு 2 pm. சோ அப்ப மேக்னிட்யூட் வைஸ் பாக்கும்போது தி மேக்னெட்டிக் ஃபீல்ட் அலாங் தி ஆக்சியல் லைன் இஸ் ஈக்குவல் டு ட்வைஸ் தி மேக்னெட்டிக் ஃபீல்ட் அலாங் தி ஈக்குவேட்டோரியல் லைன். நம்ம ஒரு மைனஸ் சைன் விட்டு எடுத்தோம்னா இது மைனஸ் வந்து இது ஒரு மைனஸ் மைனஸ் டைரக்ஷன் எப்படி இருக்கு? ஆப்போசிட். அதாவது மைனஸ் இருக்கு அது பிளஸ் வந்துச்சு இல்ல மைனஸ் நம்ம மைனஸ் இருக்கு மைனஸ் மைனஸ் நெகட்டிவ் இந்த டைரக்ஷன்ல இருக்கு நெகட்டிவ் எக்ஸ் ஆக்சிஸ் டைரக்ஷன்ல இருக்கு அது பாசிட்டிவ் எக்ஸ் ஆக்சிஸ். அப்போ மேக்னெட்டிக் ஃபீல்ட் டியூ டு த ஆக்சியல் லைன் இஸ் ட்வைஸ் த மேக்னெட்டிக் ஃபீல்ட் அலாங் த ஈக்குவேட்டோரியல் லைன். மேக்னெட்டியூட் வந்து ரெண்டு மடங்கு இருக்கும். டைரக்ஷன் எப்படி இருக்கும்? ஆப்போசிட் ஆகும். அது வந்து பாசிட்டிவ் எக்ஸ் ஆக்சிஸ்ல இருக்கும் இது நெகட்டிவ் எக்ஸ் ஆக்சிஸ்ல இருக்கும் இருக்கும். அடுத்து அசைன்மெண்ட் அசைன்மெண்ட் 23 ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் 2 மார்க் क्वेश्चन ஸ்டேட் கூலும்ஸ் இன்வர்ஸ் லா. State Coulomb's inverse law. 5 mark question.
derive an expression for magnetic field at a point along the equatorial line due to a magnetic dipole. Tamil medium students. 2 mark question. Coulomb எதிர்த்தகவு இருமடி விதியை கூறு. கூலும் எதிர்த்தகவு இருமடி விதியை கூறு. 5 mark question. காந்த இருமுனையின் நடுவரை கோட்டில் உள்ள ஒரு புள்ளியில் காந்த புலத்திற்கான கோவையை பெறுக. காந்த இருமுனையின் நடுவரை கோட்டில் உள்ள ஒரு புள்ளியில் காந்த புலத்திற்கான கோவையை பெறுக. That's all. நேற்று யூனிட் டெஸ்ட் நிறைய பேர் எழுதிருந்தீங்க, எழுதி அனுப்பியிருந்தீங்க. சிலர் எழுதலை, அவங்களுக்கு படித்து அடுத்தால இன்னொரு டெஸ்ட் இருந்துச்சு எழுது. That's all. We'll continue in the next class. Thank you.